வணக்கம் மதன் வேதா. போலாந்து நாட்டின் விமானப்படை விமானம் கடத்தப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்? கண்டிப்பாக மது, ஐரோப்பாவின் போலந்து விமானப்படை தற்போது கடத்தப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. வழக்கமாக பயணிகள் விமானம் பயங்கரவாதிகளால் கடத்தப்படும். ஆனால் தற்போது மிகவும் பாதுகாப்பு வலயத்துக்குள் உள்ள விமானப்படைக்கு சொந்தமான விமானமே கடத்தப்பட்டிருப்பதாக தான் அந்த கடத்தல் தான் தற்போது அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த கடத்தப்பட்ட விமானம் தற்போது அட்லாண்டிக் கடலை நோக்கி செல்வதாகவும் தான் தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த கடத்தப்பட்ட விமானம் உடனடியாக அந்த ரேடார் சிக்னல் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மிகவும் பயிற்சி வாய்ந்த பயங்கரவாதிகளால் இது கடத்தப்பட்டிருக்கிறதா அல்லது விமானப்படைக்குள்ளேயே ஊடுருவி இந்த விமானம் கடத்தப்பட்டிருக்கிறதா என்ற தகவல் வெளியாக இருக்கிறது. அதிர்ச்சிகர சம்பவமாக இது பார்க்கப்படுகிறது. ஏனால் மிகவும் பாதுகாப்பு வலயத்துக்குள் உள்ள இந்த விமானப்படைக்கு சொந்தமான விமானம் தான் தற்போது கடத்தப்பட்டிருக்கிறது. போலந்து விமானப்படைக்கு சொந்தமான இந்த விமானம் கடத்தப்பட்டிருக்கிறது. இந்த விமானத்தில் தற்போது எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்ற முறையான தகவல்களும் இல்லை. ஆனால் போலந்து விமானப்படையிலிருந்து அந்த விமானத்தை இயக்கிய விமானிகள் தற்போது இந்த விமானம் கடத்தப்பட்டிருப்பதாக உறுதி செய்திருக்கிறார்கள். ஒரு சில தகவல்கள் இந்த விமானம் தற்போது தரையிறக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனால் இந்த தகவலை உறுதி செய்ய முடியவில்லை. தற்போதும் அந்த விமானம் அரபிக்கடலை நோக்கிதான் செல்கிறது என்ற மாறுபட்ட தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. தற்போது கிடைத்த தகவலின் அடிப்படையில அந்த விமானம் கடத்தப்பட்டிருக்கிறது. அந்த விமானத்தில் எத்தனை பேர் பயணித்தனர் என்ற தகவலும் வெளியாகவில்லை. தற்போது இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை மிகவும் உருவெடுத்திருக்கிற சூழ்நிலையில மிக உச்ச கட்ட சூழ்நிலையில் இருக்கும் பொழுது தற்போது இந்த விமானம் கடத்தப்பட்டிருப்பது இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையை ஒட்டி இந்த விமானம் கடத்தப்பட்டிருக்கிறதா என்ற சந்தேகம் எழுகிறது. ஏனெனில் தற்போது அங்கு போலந்து விமானப்படையும் அமெரிக்க விமானப்படைக்கும் சொந்தமான வீரர்கள் தற்போது ராணுவ பயிற்சி விமான பயிற்சி ஈடுபட்டு வருகின்றனர். இந்த அமெரிக்க வீரர்களை குறிவைத்து இந்த விமானம் கடத்தப்பட்டிருக்கிறதா என்ற சந்தேகமும் எழுகிறது. தகவலுக்கு நன்றி மதன். போலாந்து நாட்டின் விமானப்படை விமானம் கடத்தப்பட்டிருப்பது சர்வதேச அளவில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விவரங்களை சிறப்பு செய்தியாளர் மதன் வேதா வழங்கிட கேட்டோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பின்னர் வரக்கூடிய செய்தி தொகுப்புகளில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் சத்தியம் செய்திகளோடு.